பொண்ணு வேண்டாம் அம்மாமி, சரி நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் அம்மாமி. நிலாக்காயுது நேரம் நெஞ்சில் பாயுது காமம் விடும் பானம் தூக்க வல்ல மாமி, தூக்க வல்ல மாமி, தூக்க வல்ல மாமி. என்ன பண்ணலாம்? தூக்கி கொஞ்சம் மணி உடஞ்சு போச்சு, வெளிநாடு போயிட்டேன். வேலைக்கு அனுப்பும் போது சொல்ல மாட்டேன், தப்பு தப்பா எடுத்துக்கிறேன். இது எப்படிப்பட்ட இடம்? எப்படிப்பட்ட இடம்? ஆமா, முதல்ல நீங்க எனக்கு என்ன வேணும்? மாமியார். மாமியா? நான் என்ன வேணும்? மகன். ஆமா, மகன் போய் இப்படி பாடுவானா? பாடக்கூடாதுல்ல. ஒரு ஜான் வயிற்றுக்குள்ள பத்து மாசம் சுமந்தவளே, உறங்க மறந்தவளே, உதிரம் இழந்தவளே, உன்ன போல சாமி இந்த உலகில் சொல்ல போனா தெய்வமோ உருவத்தில் தான் அம்மா. அம்மா என்ன பத்த அம்மா, கிழிஞ்ச சேலசி கிளிசலில் ஒட்டு போட்டு ஒட்டுன வயிற்றுக்குள்ள உறங்கிற சுருக்கமாச்சு, கண்ணீரும் அழுததடி அம்மா, நம்ம கதைய நினைச்சு கலங்குறே அம்மா. ஆமி, எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? எப்படிப்பட்ட இடம்? மனக்கட்டு கூட ரசிகர்கள் உட்கார்ந்து இருக்காங்க, நம்ம செந்தில் கணேசன் ராஜலட்சுமி அக்கா கோசரம் எவ்வளவு பேரு கூட உட்கார்ந்து இருக்காங்க. வருஷம் வருஷம் இந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்க ஒரு பிரம்மாண்டமான ஆள வருஷம் வருஷம் கொண்டு வந்து நடத்துறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நான் போய் உங்களை தப்பா பேச முடியும்? எப்படி பேசணும்? எப்படி பேசணும்? ஒரு நல்ல பொண்ணு பாக்குறதுக்கு நானும் வரேன், எங்க தலைவரும் வருவாரு, பத்தாவதுக்கு இந்த நிகழ்ச்சியை பண்ண தெய்வமும் வரும், அவங்க எல்லாம் சேர்ந்து வர்றான். ஒரு நல்ல பொண்ணு பாக்குறதுக்கு நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி. கைப்பட்டி
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிற அத்துணை அங்கு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து ஆடவுடன் பாடலாக இதோ உங்கள் மத்தியிலே தொடர்கின்றது. அது செஞ்சு வச்ச சாய போடு சுருக்க மாத்த நகைய போடு சித்திரம ஒன்று எண்ணி சலையா தோணி கிரண்டி சித்திரமே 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 ஒன்று எண்ணி சலையா தோணி கிரண்டி மனசு இருந்தா அடி மனசு இருந்தா மனசு இருந்தா வந்த புக்கு மாறி மனசு இருந்தா வந்த புக்கு மாறி அடிய மனசு எடுத்து அள்ளி சாரி அண்ணனோட நடை நடந்து வந்து
சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி கைகட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிற அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து